Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம டிஜிடெக்கோட DRL 18H மாடல் ring light பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ring light பேக்கில் என்னென்ன ஆட் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு ring light பாடி அண்ட் AC பவர் கேபிள், ஸ்மார்ட் ஃபோன் மவுண்ட், ஹாட் ஷோ மவுண்ட் அண்ட் கேரி பேக் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இது எல்லாமே இதில் ஆட் ஆகி இருந்துச்சு. இது வந்து 55 வாட்ஸ் பவர் அவுட்புட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் ரிங் லைட் இந்த கேரி பண்ணுற பேக், இது அதுலேயே வந்துருந்துச்சு. பேக்கோட குவாலிட்டி நல்லாயிருக்கு. நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது 18 inch ரிங் லைட். இதோட மாடல் 18H DRL 18H டிஜிடெக்கோடது. இதில் வந்து ஒரு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பவரில் கனெக்ட் பண்ணிட்டு இந்த கேபிளை வந்து ரிங் லைட்டில் இன்செர்ட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ரிங் லைட்டில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ இதுதான் அதோட பாடி, 18 inch இருக்குது. அண்ட் இது வந்து ஆன் அண்ட் ஆஃப் பட்டன். நீங்கள் இது வந்து பவர் கேபிளோட கனெக்ட் பண்ணுறது. ஸோ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அண்ட் இது வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதோட லைட்னஸ் பிரைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கான மவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஓவரால் அந்த ரிங் லைட் பாடி வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இது இப்போ நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன் அது எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அது தெரியும் எவ்வளோ பிரைட்னஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்து கூல் டோனில் இருக்குது. ஸோ இதை இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து வார்ம் டோன் கொண்டு வரேன். இது வந்து வார்ம் லைட், அதாவது நம்ம ஃபோட்டோஸில் எடுக்கும்போது இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து கூல் லைட். இதில் வச்சுட்டு நீங்கள் நான் வந்து மேக்கப் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கேன். ஸோ நான் மேக்கப் பண்ணுறப்ப கூல் டோன்லேயும், ஃபோட்டோஸ் எடுக்கிறப்ப வார்ம் டோனும் வச்சுப்பேன். ஸோ இது வந்து அதோடைய வந்த ஸ்டாண்ட் ட்ரைபாட் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு, லைட் வெயிட்டெல்லாம் இல்லை, நல்லாவே வெயிட்டாக இருந்துச்சு. ஸ்டாண்டோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ஹைட் 9 feet. பட் நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். ரிங் லைட் ஃபிட் பண்ணுறதுக்கான எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ ரிங் லைட் வந்து இதில் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இது எப்படி உள்ளே இன்செர்ட் பண்ணணும். அதை நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அதை இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதான். இப்போ இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரிங் லைட்டை நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லை பேக் கொண்டு போய் யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக வச்சு யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம அதை டைட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அப்படியே நின்றுக்கும். நான் வந்து பவர் கேபிள் வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டேன். பவர் பட்டன் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணது எனக்கு பிரைட்னஸ் வந்து இவ்வளோ இருக்குது. நான் பிரைட்னஸ் வந்து எனக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ரொம்ப மைனஸில் போனீங்கன்னா அது ஆஃப் ஆகிடும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைட்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பிரைட்னஸ் வச்சுட்டு இதை எனக்கு கம்மி பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க அமௌண்ட் வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது ரொட்டேட் பண்ணிங்கன்னா அது வந்து டெம்பரேச்சர் கம்மி பண்ணியும் ஹை பண்ணியும் கொடுக்கும். ஸோ ஓவராலாக இதோட லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து நல்ல ப்ராடக்ட் தான். டிஜிடெக் எப்பயுமே நல்ல ப்ராடக்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு இதில் எந்த டேமேஜஸும் இல்லை. நான் அது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்ல குட் குவாலிட்டியில் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதில் 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வார்ம் லைட், கூல் லைட் ஃபிட் பண்ணுறது. இன்னொன்று வந்து அதோட கலரை வந்து டெம்பரேச்சர் வந்து டிக்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான மவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பேக் சைடில் என்ன இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து பவர் கேபிள் இன்செர்ட் பண்ணுறதுக்கான போட்டோ, ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் அண்ட் 2 பவர் இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான மவுண்ட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபோன் ஹோல்டர் இருக்குது. இதில் வந்து ஃபோன் ஹோல்டர் வந்துச்சு. நான் வந்து அதை என்னோடய பர்சனல் இன்னொரு ட்ரைபாட் வச்சுருக்கேன், அதுக்கு யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ இதோட ஓவரால் லுக் இது தான். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து உங்களுக்கு ப்ரைடல் புக்கிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.